ஏமாதி வாப்பா. வணக்கம், வெல்கம் ஆல். என் பேர் நவீன். நான் வந்து யூடியூப்பில் ட்ராவல் பற்றின வீடியோஸ், அப்புறம் நேச்சர் பற்றின வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணுவேன். சேனல் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல் போட்டுக்கோங்க. இந்த வீடியோ எதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி வரட்டார் ஃபால்ஸ் போயிருப்போம். பார்ட் 1 பார்த்துருந்தீங்கன்னா இருக்கும். பார்ட் 1 பார்க்காதவங்க மறக்காமல் பார்ட் 1 பார்த்துட்டு வந்துடுங்க. அதோட கண்டினியூஸ் தாங்க இந்த பார்ட் 2. ஸோ இதுக்கப்புறம் நான் அப்படியே பின்னாடி வீடியோ போடுறேன் பாருங்கள். இந்த வீடியோ வந்து ட்ரெக்கிங் பற்றின வீடியோ தாங்க இருக்கும். வந்துட்டு இருந்த ரோட்லேயே பார்த்தீங்கன்னா உள்ளே இறங்குற மாதிரி இருக்குங்க. சரி, எடுத்துகிட்டு வா பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த வண்டி இறக்கி டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் போகலான் இருக்கோங்க. வண்டி இறக்கி கொண்டு போகலாமான்னு தெரியல, நாங்கள் சும்மா ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். ஆஃப் ரோடில் மண்ண விட்றாங்க. இங்கே பாருங்க, மயில் நிறையா மயில் போயிட்டுருக்கு. இது வந்து பெண் மயிலுங்க. நான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன், பெண் மயிலுக்கு தான் ரெக்க இருக்கும் அப்படின்ட்டு. இந்த பாதையில் போகணுங்க. ஏறா டே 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 டே. டிஃப்ரெண்டாக பார்க்குறாங்க. புரியல. நான் இதான் பாதையா? வண்டி போமா? எனக்கே வாடா. ஏன்டா லைட்டா போட்டாலும் ஏறும்டா. ஒர்த்தான பிளேஸுங்க, தரமான பிளேஸு. இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா நான் வந்து பேசாமல் வந்துட்டு இருந்திருப்பேன். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே ஏற ஆரம்பிச்சிச்சு. நிறையா பட்டாம்பூச்சி இருக்குங்க இங்கே. அப்படியே நம்ம ஏற ஆரம்பிச்சிச்சு. இந்த பாதைன்னு தான் நினைக்கிறேன், சரியா தெரில. சரி வாடா போலாம்டா. நிறைய பட்டாம்பூச்சி இருக்கு. செம்மையா இருக்குங்க இடம். செம்மையா இருக்குல்ல? போடா போடுறது. எதுக்கு இப்படி பறக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரெண்டு ஒருத்தனுக்கு பிறந்த நாள், அவனுக்கு கேக் வெட்டணும் போயிட்டு. அதையும் லாஸ்ட்ல இன்க்ளூட் பண்றேன். இந்த பாதைன்னு தாங்க நினைக்கிறேன். வேண்டாம ஒரு பாதையில் ஏறிட்டு இருக்கோங்க, சரியா தெரில. ஒரு குத்து மதிப்பா ஏறிட்டு இருக்கோம், இந்த வழியாக இருக்கும் அப்படின்னு. சிங்கமா? இந்த வழி தாங்க போயிட்டு இருக்கோம் நம்ம. கடைசியில தப்பா போறேன்னு பாத்தீங்கன்னா கரெக்டான பாதையிலே தான் போயிட்டு இருக்கேன். தெரியலையே, தண்ணியை பார்ப்போம் வாங்க. ஆமா ஃப்ரெண்ட்ஸ், நீங்க விழுந்தது பத்தாதுன்னு என்ன தள்ளி விட்டுருவீங்கடா. இன்னும் போகணும். பாறைக்கு வந்து ரீச் ஆயிட்டோம். நம்ம இங்கதான் நம்ம பாத்தீங்கன்னா குளிக்க போறோம். பாத்துக்கங்க. அறிகுறியே இல்லையா? கண் கூசுங்க வெயில் அடிச்சு.
ஒரு வீடியோ எடுக்கிறேனே போட்டோ எடுத்தேன் ஒரு கிளிப்பாவது நல்லா எடுத்தாதான் ஸ்டோரி போடுறதுக்கு எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருக்கும். கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா சம்மந்தம் இல்லாமல் ஏறிட்டு இருக்கேன். என்ன ஏறி பார்க்க சொல்கிறாங்க மேலே என்ன இருக்குன்னு. டேய் பாதை போகிற மாதிரி தான்டா இருக்கு. பைப் லைன் போகுது, பாதை போதான்னு தெரில. யாரோ பேசுகிற சத்தம் கேட்குறீங்க. இதில் புல்லட் எடுத்துகிட்டு வர முடியுமான்றாங்க. கரெக்டாக தான் போகிறோம்னு நினைக்கிறேன். ஏன்னா பாதையெல்லாம் இருக்கு. சைக்கிள் எடுத்து வருவோம்ன்றேன். என்னடா சவுண்டு? செருப்பாடா? இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டே இருக்கிறோம். என்னென்னமோ பண்ணி வச்சிருக்காங்க. என்னடா அது? என்னது அது? ஏதோ கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கீங்க. யா யா அப்படிதான்டா இருக்கு. ஆனா இதுவே பாதை மாதிரி இருக்கு. போய் பார்ப்போம். எனக்கு எதுனா ஆச்சுன்னா அந்த அவங்க தாங்க காரணம். கூட்டு வந்து கொண்டாங்க. டக்கு நல்ல மாதிரி பேசுறியா பாரு. எங்களை கைட் பண்றது பாத்தீங்கன்னா ஆதித்யா. அவன் தான் நம்மளை கைட் பண்றியான். அவன் தான் எங்களை கைட் பண்றியான். இங்கனக்குள்ள ஒரு வீடு இருக்குங்க, தரமான வீடு. இப்படி இடத்துல தான்டா வீட்டில் இருக்கணும், எந்த பிரச்சனையும் இல்லாம. ஆனா என்ன போயிட்டு வர்றது கொஞ்சம் பிரச்சனை. ஏதோ சவுண்டு கேக்குதுங்க. நம்ம எங்க போனாலும் பாத்தீங்கன்னா ஒரு சோதனை எலி கூட வச்சுக்கணும். அந்த மாதிரி தான் அவனை சோதனை எலியை விட்டுருக்கோம். நாய் இருக்குன்றாங்க. நாய்க்கடியால வாங்க முடியாது. கீழே தான் சவுண்டு கேக்குது. ஆனா இந்த பக்கம் போறதுன்னு தெரியல. சோதனை எலி இங்க பாரு. நம்ம எங்க போனாலும் கூட ஒரு சோதனை எலி வச்சுக்கணும். அப்போ நம்மளுக்கு எதனா ஆபத்து வந்துச்சுன்னா அவனை முன்னாடி விட்டு நம்ம தப்பிச்சுக்கலாம். பண்ண மாட்டேன். உன்னை ஃபர்ஸ்ட் வீடியோலயே காமிச்சிட்டேன்டா. அது தெரியாம பேசிட்டு இருக்காங்க. நாய் வருதுடா. டேய் அது நாயை சிறுத்தையாடா? அவங்க கொரோனால சாப்பாடு இல்லாத மாதிரி அந்த நாய் இருக்கு. 200 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு பஞ்சு எடுக்க வந்திருக்கோம். காட்டாத நீங்க காட்டுறா. மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் சொல்றா. சொல்றா முட்டியாடா நாயே. டேய் சும்மாறா, கத்தாதரா. அன்எஜுகேட்டட் பீப்புள்ஸ். பாதை தப்பா போயிடுச்சுங்க, அது கத்திட்டு இருக்காங்க. பாதை எங்கடா இருக்கு அப்படின்னு. மேல தான் நினைக்கிறேன்டா. டேய் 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 மேல ஏறுவோம்ன்ற. அவ்வளோ சீன்லாம் இல்லை. ஆனா ஏறுறதான் கொஞ்சம் வலிக்குற மாதிரி இருக்கு. செட் ஆகாது. ஏன்டா இப்ப எவ்வளவு கஷ்டப்பட்டேன்? எந்த இருக்குலடா பாதை. சிம்பிளா ஏறத விட்டு விட்டு ஏன்டா அப்படி பண்றீங்க? ட்ரெக் பண்ணி ஏறிட்டு இருக்கீங்க. சிம்பிளா வேவ யூஸ் பண்ணுங்கடா. ஏன்டா அப்படி கஷ்டப்பட்டு போறீங்க? டேய்
சும்மாண்டுறா. எப்படி மேலே ஏறி வந்த? இந்த பாதையில் எப்படி வந்து நான் சுற்றி கொஞ்சம் புத்தி யூஸ் பண்ணுங்கடா. லைட்டாக பாதை மாதிரி இருக்கேன் அப்படின்ட்டு வந்தேன். தெரியுதா? ஒருவேளை இந்த பக்கம் தான் கரெக்டான பாதையாக இருக்குமோ? ஏய் பாதை இருந்தா போகுதுடா. இதுதான் கரெக்டான பாதையாக இருக்குன்னு நினைக்கிறேன். தெரில எனக்கு. ஆனால் பாதை போகுது. நான் பாருங்களேன் அப்படியே வளைஞ்சிட்டு போதா. ரொம்ப வேர்க்குதுங்க ஹெல்மெட் போட்டதுக்கு. அதுக்கும் இதாங்க பாதை கண்டுபிடிச்சாச்சு நினைக்கிறேன். ஏன்னா அங்கிட்டு நிறைய பேர் கத்திட்டு இருக்காங்க. இங்கே வரைக்கும் கேட்குது. ஃபைனலி வி ஃபவுண்ட் இட். சொல்லு. ஃபைனலி ஃபவுண்ட் இட். ஜட்ஜ்டாமாடா. அது அப்படிதாங்க. கொஞ்சம் பாய்ஸ் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இடத்துக்கு வந்துட்டோம்.